முருகன் துதி. செந்தில் ஆண்டவனே, சேவற்கொடியோனே, வம்பில்லா வாழ்வருளும் வரம்பில்லா மெய்ப்பொருளோனே, அழகினுக்கொரு பொருளாய் வந்திட்ட மயில் வாகனனே, பெருமை பல தந்தே பக்தரை காப்பவனே, வியனுலகு இந்திரனோடு தேவரை காத்திடவே விமலனாய் வந்தவனே, சூரனை அழித்தவனே, செங்கமல மலர்மாதின் மருமகனாய் நின்றவனே, வள்ளியின் மணவாளா முருகனே தொழுகின்றோம். சேனாதிபதி என வந்தருளிய கந்தனே, வெற்றி மாலைதனை சூடிய வெப்பனே, சுத்த மனத்துடன் வழிபடும் அடியார்க்கு சுத்த வித்தைதனை அருளிடும் குமரனே தொழுகின்றோம். முருகா முருகா என்றாலே வருவான் குமரன் அருளிடவே, கந்தா குகனே என்றாலே காப்பான் வேலன் காவலனாய், மாலோன் மருகா என்றாலே மாயை நீங்கிட அருள் புரிவான், சிவபாலா சண்முகா என்றாலே ஞானமும் தருவான் குருவாக, கார்த்திகை மைந்தா என்றாலே வினையது தீர்ப்பான் பாலகனாய், வள்ளி மணாலா என்றாலே வறுமை நீக்கிட வருவானே, செந்தில் நாயகா என்றாலே பகையை அழிப்பான் கதிர்வேலவனாய், என்று முருகனை தொழுதாலே வம்புகள் நீக்கிடும் சத்தியமே. தினையோடு தேனும் விரும்பியே உண்டு குறவள்ளியிடம் குறும்புகள் பல செய்த கோபாலன் மருமகனே, திரும்பிய இடமெல்லாம் நின் திருமுகம் கண்டிடும் அடியவர்க்காக வந்தருளும் ஆறுமுக தெய்வமே, குறிஞ்சி நில தலைவனாய் முத்தமிழ் சங்கத்து புலவர்க்கு அருளிய சண்முக சிகாமணியே, கீரனுக்கு உதவியே கற்பூத மதை கொன்று பேரருள் புரிந்த குமரனே, தேவ சேனாதிபதியே, வருந்துயர் யாவிலும் கை கொடுத்தே காத்திடும் வள்ளலே, ஈசன் திருமுகத்துதித்த கந்தனே, வேங்கை தருவென தணிகை வரை தனில் நின்றே திருவிளையாடல் புரிந்த முருகனே தொழுகின்றோமே. கர்மத்தின் பயனால் சென்மமது எடுத்துழலும் அன்பர்க்கு அருளிடவே சேயென உதித்தவனே, தன்மனம் தன்னிலே நினைவைத்து வழிபடவே சொர்க்கமனை போகமெல்லாம் தந்தருளும் சரவணனே, பரசமயம் தோற்றிடவே எழில் பாலகனாய் உதித்தே, உமையம்மை முளைப்பாலது உண்டே மகிழ்ந்து பௌத்தரோடு சமணரை வாதினில் வென்றே, சைவமது தலை தோங்க அருள் புரிந்த கந்தவேலே, மைவிழி குறவள்ளியோடு இன்பமது துய்த்தே தணிகைமலை வாசம் செய்த வேலாயுதனே, பனிமலையில் வீற்றிருக்கும் பரமசிவனுக்கு உபதேசித்த சுவாமிநாதனே போற்றுகின்றேனே. உலகின் பரம்பொருளாய் ஆளுகின்ற ஈசனின் நெற்றிக்கண் உதித்தே அருபொறியாகி வந்தே, அரு கமலத்தினில் விழுந்து ஆறு பாலகனாய் கங்கையில் தவழ்ந்தே, கார்த்திகை பெண்கள் எடுத்தே வளர்த்து பின் உமையவள் அணைத்திடவே, ஒரு மகனாகி முருகனென கந்தனென வளர்ந்தவனே, சண்முகனே, சிறுவனென குமரனென பக்தர்களுக்கு அருள்பவனே, கதிர்காமத்துறை கந்தவேலே துதிக்கின்றேன். சூரனை அழித்தவனே, மயில் வாகனனாய் பாரெல்லாம் வலம் வந்த சேவற்கொடியோனே, தெய்வானே தனி மணந்தே பரங்குன்றில் அமர்ந்தே தேவ சேனாதிபதியாய் காட்சி தரும் வள்ளலே, வள்ளி குரத்திதனை மெல்ல கவர்ந்தவனே, மாதவள் கரம் பற்றி தணிகைமலை நின்றவனே, செந்தூர்தனில் நின்றே வரமணித்தும் அருள்பவனே, சங்கரன் மகனே செந்தில் ஆண்டவனே தொழுகின்றோம். மாறனது கணைகள் தாக்குகிற வள்ளிதனை தேடி வந்தே, காதலது புரிந்தே அவள் கைப்பிடித்தே, தணிகை நின்ற வேலவனே, கந்தனே நின்னை குறிஞ்சி தலைவனே என்று உளமுருக வழிபடுகின்றோம், வந்தமைக்கு அருளிடுவாயே. தேவர்களும் அஞ்சி நிற்க சூரனும் கொடுமைகள் பல புரிய, தேவதேவன் சிவன் நெற்றிக்கண் உதித்தே பாலகனாய் வளர்ந்தே, மாமரமாகி நின்ற அசுரனை இரு கூறாய் பிளந்தே, அன்னாரை சேவலும் மயிலுமாய் ஆக்கிய குமரனே அருளிடுவாயே.
சேல்விழி தெய்வானை கரம் பற்றியே காட்சி தந்தருளும் தண்டமதை ஏந்தி நிற்கும் பழனிமலை ஆண்டவனே, வேரோடு வினைதனை களையும் வேந்தனே, சண்முகநாதனே, காவலாய் இருந்தருள் புரியும் சிவபாலா அருளிடுவாயே. முருகா உனையே கூப்பிட்டோம், சண்முகா என்று வழிபட்டோம், கந்தா என்றே கைதனை கூப்பியே கதிர்வேலா என்றே வணங்கினோம், குமரா என்றே அழைத்திட வள்ளி மணவாளனாய் வந்த வள்ளலே, கார்த்திகேயனே என வரும் தெய்வமே காத்திடுவாய் சுப்பிரமணியனே. செந்தி உருவென ஆறு பொறியாக செங்கமல மதில் தோன்றிய செல்வமே, முந்தி நீயுமே குறிஞ்சி தெய்வமாய் நின்றே அருள் புரிந்த நிலை கண்டு அந்தி சந்தியோடும் முக்காலமும் சரவணபவ என உச்சரித்தோம். வெண்ணீரணி மேனியன் சேயாய் வந்தவனே கை தொழுதோமே. கையென மேலோடு பிறந்த தேவி என ஐயையவள் மகனென வந்த சிறு முருகனே, வேயோ என சேவர் கொடி கொண்ட வேலனே, பையவரும் வினையதை போக்கியே எந்தன் மயில் தனி நீக்கியே நொய்யில் தனி தந்திடு, செய்யலதில் மலரும் குமுதமதில் தவழ்ந்தவா, வெய்யம் போற்றும் கந்தனே வாழ்த்தி உனை துதிக்கிறோம். முத்துக்குமரனே, முத்தமிழ் வேலனே, முக்கணி சுவையாய் இனிப்பவனே, முதுமை பருவம் எய்திட்டே விருத்தவனாய் வள்ளிக்கரம் பற்றியே மகிழ்ந்தவனே, மொட்டவில் தாமரை மலர்தனை ஏந்திடும் செல்வத் திருமகள் மருமகனே, கடலலை மோதிடும் செந்தூர் பதிதனில் நின்றிடும் செந்தில் ஆண்டவனே, மதிதனை சூடிய சங்கரன் மகனாய் விதிதனை மாற்றிடும் சண்முகனே, சதியென ஐம்பொறி ஆசைகள் துளிர்த்திட மதியென அவை அறுத்திட செய்வாயே, செவ்வாய் இதழோடு செவ்வாய் நாளதில் செந்தி நிறத்தோடு வந்து அருள்பவனே, மண் நீர் தீயோடு காற்று வானென பரந்திட்ட முருகனே உனை தொழுதோம். கந்தனே, குகனே, கார்த்திகை மைந்தனே, முத்தமிழ் முருகனே, சக்தியின் சுதனே, அக்னியின் ரூபமாய் அவதரித்த பிரபுவே, மயில் வாகனனாய் அருளிடும் சண்முகனே, தேவ சேனாதிபதியே, தெய்வானே கேள்வனே, கிரவுஞ்ச மலை பிளந்த செந்தில் ஆண்டவனே, வள்ளி மணவாளனே, கங்கையின் புத்திரனே, சங்கரன் மகனே, சரவணனே போற்றுகிறோம். திருமகளின் மருமகனான விஷாகனனே, சேந்தனே, பார்வதி பிரியநந்தனே, சூரனை அழித்தவனே, சேவற்கொடியோனே, செந்தமிழ் கடவுளே, குறிஞ்சி நிலக்கோனே, சுப்பிரமணியனே, சோதி சொரூபனே, சுவாமிநாத குருவே, பக்தரது பாபமதை நீக்கிடும் கதிர்வேலனே, பக்தவக்ஷலனே, சந்திரவண்ணனே, பரபிரமமாய் வந்த கந்தனே தொழுகின்றோம். தந்தை சிவனார்க்கு உபதேசம் செய்த சிந்தை நிறைந்திருக்கும் முருகா உனையே மங்கை வள்ளியோடு தெய்வானை சகிதம் கண்டிட அருள் புரிவாய் மயில் வாகனனே, மலைதோறும் நின்றருள் புரியும் மலைமருந்தே, அழகு சிலையென வீற்றிருக்கும் கந்தவேலே, சிறு குறை அன்பர்க்கு வந்திடாது காக்கும் நின்னருளது கண்டுனை சரணடைந்தேனே. அன்னை சிவகாமி பெற்ற அருள் பாலகனே, கந்தன் உனை தொழவே வினை நீங்குமே, அரும்பொருளென வந்த ஆறுமுகனே, இகபர வாழ்வனைத்தும் நினதருளே, கல்லில் வடித்துணை பக்தர் போற்றினாலும் உள்ள குகையில் வைத்து வழிபட்டாலும் செல்ல மகனாய் குகனாய் வந்தே அன்பர் அல்லல் தீர்ப்பவனே கை தொழுதோமே.